ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா பழைய சிஆர்டி போர்டை வச்சு அதில் இருக்கிற ரெக்டிஃபையர் டயோடு ஓகேங்களா, பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் டயோடை ஆடியோ செட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி ஒரு வீடியோ போடுறோம். நீங்கள் இந்த ரெக்டிஃபையர் யூஸ் பண்ணாங்கன்னா ஆடியோ செட்டுக்கு ப்ளஸ் பண்ணி தேவையில்லை. அதாவது 12 வோல்ட் டிசி வோல்ட்டில் ஒர்க் பண்ணுற ஆடியோ செட் ஓகேங்களா, அசம்பிள் ஆடியோ செட்டில் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சுவிட்சில் வந்து ப்ளஸ் ஓகேங்களா, ப்ளஸ் பாயிண்டில் வந்து சுவிட்சில் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம லைன் கொடுத்தாச்சு. இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல் தகவலாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ போகிறோம். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம்.